நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்க போகிற வீடு வந்து பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து மண்டபம் ஸ்ட்ரீட் ஒட்டி வந்தீங்கன்னா ஒரு மண் ரோடு தடத்தில் 400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பழைய வீடு இருக்குது. வீடு வந்து 32 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசலாம். வீட்டோட அமைப்பு பாருங்கள். பிடிச்சிருக்கிறவங்க டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடு வந்து மேலே கீழே 2 போர்ஷனாக இருக்குது. 2, 5, 5, 10 ரூபா வாடகை விட்ருக்குறாங்க. 5000, 10,000 ரூபாய்க்கு வாடகை விட்டுருக்காங்க. இப்போ காலியாக இருக்குது. வீடு தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்களே, முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடு மற்றும் வீட்டு மனைகள், தோட்டம், பழைய வீடு, ரீசேல் வீடு போன்றவற்றை வாங்க விற்க எங்களை அணுகவும். ஈரோடு மகாவிஷ்ணு ரியல் எஸ்டேட்டின் அன்பான வணக்கம். நன்றி, வணக்கம்.